Hello friends, welcome to Krafty recipe channel. நாம் இன்னைக்கு மட்டன் பிரியாணி ரைஸ் குக்கரில் எப்படி ஈஸியான மெத்தடில் செய்யலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முதல்ல பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறதுக்கு 10 கிராம் பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், 3 அனாசிப்பூ இல்லைன்னா நட்சத்திரப்பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது 4 கடற்பாசி இலை, 3 பிரியாணி இலை. இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் எடுத்துகிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸ் பவுடராக ட்ரை பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு நான் 1/2 கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து கலந்து விட்டுட்டு நான் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி விடாமல் தான் வேக வைக்கிறேன். 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ப்ரெஷர் போன பிறகு திறந்து பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இதுக்கு நான் வந்து இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் 3 கிளாஸ் எடுத்திருக்கேன். இது 1 கிளாஸோட அளவு 250 கிராம். 3 கிளாஸுங்கும் போது 3/4 கிலோ, 1/2 கிலோவுக்கு 3/4 கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். இதை ஒரு தடவை மட்டும் கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரை வச்சு ஆன் பண்ணிட்டேன். அதில் 1/2 கப்பு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கிட்டு அதோடவே 1/4 கப்பு நெய்யும் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் சூடு ஏற லேட் ஆகும். அப்புறம் சூடு ஏறிடுச்சுன்னா உங்களுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகிட்டுருக்கும். அதில் 3 பச்சை மிளகாய் நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் வந்து இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ 3 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. 3 பெரிய தக்காளி இப்போ நறுக்கிட்டு இதோட சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா நமக்கு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது 5 நிமிஷம் ஆகும். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வேக வச்சுருக்கிற மட்டனை தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டேன். இதில் வந்து சிம்மில் வச்சுக்கணும், ஃப்ளேம் மீடியமில் வச்சுக்கணுங்கிற பிரச்சனைலாம் இல்லை. ஒரே ஹீட்டு தான் மெயின்டைன் ஆகும். இப்போ மட்டனை சேர்த்து கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி மசாலா பொடியும் அதில் சேர்த்துக்கிட்டேன். அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ 1 கைப்பிடி அளவு பச்சை கொத்தமல்லி, 1 கைப்பிடி அளவு புதினா ரெண்டையும் சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் 1/2 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மட்டன் சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும் நமக்கு. தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து கேஸில் தண்ணி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கிளாஸில் 3 கிளாஸ் அரிசி எடுத்திருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் இதால் 4.5 கிளாஸ் தண்ணி எடுத்துக்க போகிறேன். 1:1 தான் இதுக்கு ரேஷியோ தண்ணியோட அளவு. 4 கிளாஸ் தண்ணியும் 1/2 கிளாஸ் வந்து மட்டன் வேக வச்சதில் வடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து சூடு பண்ணிட்டேன். கொதிக்கலாம் விட வேண்டாம், நல்லா சூடு ஏறினா போதும். இப்போ நம்ம சூடு ஏறின தண்ணியை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்குறதுனால நமக்கு வந்து டைம் சேவ் ஆகும். இன்னொன்று வந்து மட்டன் வந்து இன்னும் சாஃப்டாக குலையாமல் இருக்கும், பீஸு வந்து உடையாமல் இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து கிளறி விட்டுட்டு மூடி வச்சு கொதிக்க விட்டுருங்க. இப்போ ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தோம்னா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம ஏற்கனவே கழுவி ஊற வச்சிருந்த அரிசியை தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது இந்த டைமில் கொஞ்சம் ஒரு கல் தூக்கலாக, அதாவது உப்பு வந்து கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெந்து வரும்போது உப்போட டேஸ்ட் அளவு வந்து நமக்கு கரெக்டாக வரும். இப்போ உப்பு சேர்த்து கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு 7-8 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தோம்னா பார்த்தாலே நமக்கு தெரியும் அரிசி வந்து கொஞ்சமாக வெந்து வந்திருக்குது. இப்போ எடுத்து பார்த்தோம்னா அரிசி அரை வெக்காடு வெந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம உப்பு சரியாக இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டேன். எனக்கு வந்து உப்பு சரியாக இருந்தது அளவு. அதில் ஒரு மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த டைம் பிழிஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து குழஞ்சி போகாமல் நல்லா பொல பொலன்னு இருக்கும். அதனால் கடைசியாக பிழிஞ்சு விட்டுட்டு கரண்டியில் அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டு மூடிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரைஸ் குக்கர் வந்து குக் மோட்லேருந்து வார்ம் மோடுக்கு வந்துடுச்சு. இது வந்து நார்மலாக நம்ம தம் போடுவோம் இல்லையா, அந்த டைம் இது வார்மில் இருக்கிறது. நான் கரெக்டாக அரை மணி நேரத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்குறேன். வார்ம் வந்த பிறகு நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம், அப்படியே விட்டுடலாம். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுக்கிறேன் பாருங்கள். சர்வ் பண்ணுறதுக்கு எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது. நமக்கு சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரைஸ் குக்கரில் இந்த மெத்தடில் செய்கிறதுனால நமக்கு என்னென்னா அடி பிடிக்காது, குழஞ்சி போகணுங்கிற பயம் இருக்காது. நம்ம புதுசாக பழகிட்டு இருக்கவங்க, பிரியாணி செஞ்சு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு, பிக்னஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று மீதி இருந்ததுன்னா நம்ம அப்படியே ஈவினிங் வந்து நம்ம வார்ம் மோடுக்கு வச்சு ரீஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நாளைக்கு எங்கள் வீட்டில் பிரியாணியை தாளிச்சா ஆனியன் ரைத்தா மட்டன் கோலாவோடு சர்வ் பண்ணேன். மட்டன் கோலா ஏற்கனவே நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்குவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.